please subscribe and share. நாங்க இன்னைக்கு 2 surprise places போறோம். நாங்க first Bells Beach வந்திருக்கோம். We were excited. அண்ணா டான்ஸ் பண்ணிட்டு போனா. எங்க பாத்தீங்களா அல்வா பெரிய பீச். நானும் அண்ணாவும் ஃப்ரெண்ட்ஸும் விளையாடணும். நான் கேம்பிங் பத்தி கேக்குறேன். Next we'll go to camping, okay? அங்க நிறைய ராக்ஸ் பார்த்தோம். அங்க நிறைய குஷி இருந்துச்சு. நாங்க போட்டோஸ் எடுத்துட்டு கிளம்பிட்டோம். நாங்க குக் பண்ணி சாப்பிட்டோம். Come on guys, நாங்க செகண்ட் சர்ப்ரைஸ் காமிக்க போறோம். நாங்க இப்போ நடந்து போறோம். எங்க பாருங்க. வாங்க ஃபால்ஸ் க்ளோஸா பார்க்கலாம். I like the falls. Falls rainy seasonல இப்படிதான் இருக்கணும். நானும் அண்ணாவும் போட்டோ எடுத்துட்டு கிளம்பிட்டோம். Thank you for watching. If you like my videos, please subscribe and share. Please give us a like and don't forget to put the bell icon. Bye bye.